Hi guys, welcome to PURA PIRIYAN channel. இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா சோ guys நம்ம வீடியோ போட்டு பாத்தீங்கன்னா 3 டேஸ்க்கு மேல ஆகுது. சோ அதனால தான் guys வீடியோ சரி போடலாம் அப்படினு. அதுவும் இல்லாம தீபாவளி வேற வந்துருச்சு இல்லைங்களா? சோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஒரு விஷ் பண்ணிட்டு மங்களகரமா ஆரம்பிக்கலாம் அப்படினு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. இங்க பாருங்க அப்பே வெடி வெடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க ஃபுல்லா. சோ guys எல்லாத்துக்கும் once more சொல்லிக்கிறேன். Happy Deepavali to all my subscribers. ஓகேங்களா எல்லாரும் சேஃபாக பார்த்து பத்திரமா இருங்க ஓகேங்களா வெடியெல்லாம் பார்த்து சேஃபாக வெடிங்க சரி ஓகே காய்ஸ் இந்த வீடியோக்குள்ளே வருவோம் இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு சும்மா ஃபேன்சி புறா அப்புறம் இந்த மழை பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப பேஞ்சிட்ருக்கு ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கூண்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து டிசீஸ் வருது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க ஸோ அதிகமாக அந்த மழை காலத்தில் வர டிசீஸ் என்னென்ன அப்புறம் அதுக்குரிய மெடிசன் அப்புறம் இதில் கொஞ்சம் ஃபேன்சி புறா இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஓகே गाइस வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோனா டக்குன்னு வரும் சரி ஓகே வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் गाइस நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபேன்சி புறா தான் இதில் பார்த்தீங்கன்னா லாங் ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க சரிங்களா இந்த பேர் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா லாங் ஃபேஸு ஸோ நம்ம சேனலில் இன்ன வரைக்கும் இந்த லாங் ஃபேஸை பற்றி நம்ம போட்டதே இல்லை ஸோ இனிமேட்டுக்கு வரக்கூடிய காலங்களில் இந்த மாதிரி வீடியோ வரும் ஓகேங்களா ஸோ அடுத்து இதை பார்த்திங்கன்னா பியூட்டி ஹோமர் காய்ஸ் சரி வாங்க நம்ம இப்போ என்னென்ன டிசீஸ் வருது இந்த மழை காலத்தில் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் ஸோ இந்த மழை காலத்தில் பார்த்திங்க அப்படின்னா இந்த சளி பிடிக்கிறதுக்கு அதிகமாக சான்சஸ் இருக்குது ஓகேங்களா இந்த சளி இது மட்டும்தான் இந்த தலையாட்டியோ இல்லை சுக்கா அடிக்கிறதோ வேறு அந்த அம்மா போடுறதோ இது எந்த பிரச்சனையும் வராது ஸோ இந்த சளி பிரச்சனை மட்டும்தான் கைஸ் இந்த சளினால் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட புறா கூண்டே கூட காலியாக நிறையா வாய்ப்புகள் இருக்குது ஓகேங்களா அதை பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய லாஃப்ட்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பராமரிப்பாங்க ஸோ அந்த மாதிரி பராமரிக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா அந்த புறாங்களுக்கு எதுவும் ஆகாது ஏன்னா ப்ராப்பராக பார்த்திங்கன்னா ஆன்டிபயோட்டிக்லேருந்து எல்லாமே அவங்க கொடுத்துருப்பாங்க ஸோ ரெகுலராக மெயின்டைன் பண்ணுறனால அந்த லாஃப்ட்டுக்கு எதுவும் பிரச்சனை வராது ஸோ யாருமே எதுவுமே தெரியாதவங்க இருக்காங்க பார்த்திங்களா இது சளினே தெரியாதவங்க அப்புறம் என்ன பண்ணுறது சளின்னு தெரிஞ்சாலும் என்ன பண்ணுறது அதுக்கு என்ன மெடிசன் கொடுக்குறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க பார்த்திங்களா அவங்களுக்காண்டி தாங்க இந்த வீடியோ ஸோ அதுக்கு நம்ம என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம் ஓகேங்களா ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சளி வந்துருச்சு அப்படின்னாக்கா அந்த புறாவுக்கு பார்த்திங்கன்னா தூக்கி தனிமைப்படுத்திடுங்க அந்த புறாவை ஓகேங்களா தனியாக அது ஒரு இடம் செட் பண்ணி அதில் வச்சுருங்க ஸோ ஹாட் வாட்டர் பார்த்திங்கனாக்கா நீங்கள் ஆற வச்சு நல்லா ஆற வச்சுருங்க கொஞ்சம் லைட்டாக மட்டும் கொஞ்சம் வெதுப்பாக இருந்தால் போதும் அதே புறாங்களுக்கு பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கு வைக்கலாம் நீங்கள் ஓகேங்களா அதில் கொஞ்சம் மஞ்சள் மட்டும் கலந்து வச்சுருங்க ஓகேங்களா மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிபயோட்டிக்கு ஸோ அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிசீஸை வந்துட்டு ப்ரிவென்ட் பண்ணும் அதனால் வந்துட்டு மஞ்சளை கொஞ்சம் கலந்து வச்சுருங்க அப்புறம் இந்த சளிக்கு ஒரு டானிக் இருக்குது அஜித்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த டானிக் பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் ரேர் தான் கிடைக்கிறது ஸோ அந்த டானிக் வாங்கிக்கோங்க அந்த டானிக் வாங்கி ஒரு 4 சொட்டு புறா தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதாவது எப்படி சொல்கிறதுனா ஒரு 8 to 10 மணி அந்த அளவில் அந்த டைமுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு 4 சொட்டு 4 ட்ராப்ஸு விட்டிங்க அப்படின்னா 2 நாள் தான் சளி பார்த்திங்கன்னா க்யூர் ஆகி உங்கள் புறா நார்மல் கண்டிஷனுக்கு வரும் அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் அந்த தனிமைப்படுத்தின புறாவை பார்த்திங்கன்னா எடுத்து உங்கள் நார்மல் எல்லா புறா கூடயும் விட்டுக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஓகேங்களா ஸோ இது போல் தான் கைஸ் நீங்கள் வந்துட்டு காப்பாற்றணும் அதே போல் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ப்ராப்பராக அது பார்த்திங்கன்னா ஃபுட்டு எடுக்கணும் ப்ராப்பராக ஃபுட்டு பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது கொஞ்சம் குவாலிட்டியான ஃபுட்ஸாக நீங்கள் வைக்கணும் ஓகேங்களா அது போல் வச்சிங்கனாலே மோஸ்ட்லி நோய் எதுவும் வராது ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் ரொம்ப நாள் வச்சுருந்தது அந்த மாதிரி கொஞ்சம் வச்சிங்க அப்படின்னா அந்த பூசணம் பிடிச்சது இந்த மாதிரிலாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் டிசீஸ் கொஞ்சம் புறாக்களுக்கு வர வாய்ப்புகள் நிறையா இருக்குது ஸோ அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க ஓகேங்களா ஓகே காய்ஸ் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நிறையா சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ நம்ம புறாவை பற்றி அதிகமாக இந்த வீடியோவில் பார்க்கல ஸோ மெடிசன் தான் நம்மளுக்கு முக்கியம் அப்போ தான் பார்த்திங்கன்னா புறாவை காப்பாற்ற முடியும் ஸோ அதுக்காண்டி தான் இந்த வீடியோ கண்டிப்பாக நான் போட்டது ஓகேங்களா சரி ஓகே காய்ஸ் வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு நம்ம அடுத்த வீடியோவில் நல்ல டாப்பிக்கோடு சந்திப்போம் ஓகே காய்ஸ் இன்னொரு தடவை பார்த்திங்கன்னா ஹாப்பி தீபாவளி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு சொல்லி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம் ஓகே காய்ஸ் வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சேனலை பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்